ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மெயின்ஸில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நமக்கு டாபிக் வித் ரெஸ்பெக்ட் டு தமிழ்நாடு அண்ட் இந்தியா இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃப்ளட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ளட்டை பற்றி ஓவராலாகவே இந்த டாப்பிக்கில் கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த 15 மார்க் மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வரையும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ பாருங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் உங்களோட மெயின்ஸ் ப்ரிப்ரேஷன் எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்றத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். கண்டினியூஸாக நோட்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேப்பர் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு அதில் எழுதி பாருங்கள். சரியாப்பா? சரிப்பா, டேரெக்டாக வித்தவுட் வேஸ்டிங் டைம் டேரெக்டாக கொஷின்ஸ்க்கு வந்துடுறேன். வாட் இஸ் ஃப்ளட், வாட் காசஸ் ஃப்ளட்டிங் அண்ட் டிஸ்கிரைப் இட் இம்பேக்ட்ஸ் அண்ட் ஹவு கேன் ஃப்ளட் பி மேனேஜ்ட். ஃப்ளட் ஏன் வருது, அதோட தாக்கம் என்ன, அதை எப்படி கட்டுப்படுத்தலாம், என்ன மேனேஜ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான கொஷின் தான். பட் நமக்கு டக்குன்னு பாயிண்ட்ஸ் வராதுப்பா. ஷுவராக வந்து இப்போ நான் ப்ரெசென்ட் பண்ணிக்கிறத பாருங்கள். நம்ம எப்படி பண்ணுறோம் இந்த மாதிரி ஆன்சர் ரைட்டிங் எழுதிங்கன்னா ஷுவராக 12 to 10 மார்க்ஸ், மோர் தென் 10 மார்க்ஸ், 15 மார்க்ஸு 10 to 12 மார்க்ஸ் நம்ம வாங்கலாம். ஸோ அதுக்கேற்ற விஷயங்களை தான் நம்ம பண்ணணும். ஓகேவா? ஃப்ளட் நான் எல்லாமே இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு ஹெட்டிங் கொடுத்துக்கலாம் ஃப்ளட்டாக, அப்புறம் கண்டிஷன்ஸ் கொடுத்துக்கலாம், அப்புறம் காசஸ் கொடுத்துக்கலாம், இம்பேக்ட் கொடுத்துக்கலாம், பொலிட்டிக்கல் இம்பேக்ட், மேனேஜ்மெண்ட் கடைசியில் கன்க்ளூஷன். ஸோ ஒரு ஸ்ட்ரக்சராக எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ஸ்ட்ரக்சரை தான் நீங்கள் மெயின் இதில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். வித்தவுட் நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் இல்லாமல் ஒரு நீங்கள் பாட்டினா ஃபுல்லாக பேராகிராஃபாக இப்போ எழுதிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. எப்போ முடிக்க முடியும் சொல்லுங்கள்? இன்றைக்குமே இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ஸாக கேதர் பண்ண பாருங்கள். அதுக்கு தான் இந்த வீடியோஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, ஃபைன். நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். Flood is an overflow of water that submerges land which is usually right. அதாவது எப்பயுமே வந்து ஒரு தண்ணி ஓவர்ஃப்ளோ, அதோட லெவலில் இருந்து தண்ணி அதிகமாக ஓவர்ஃப்ளோ ஆகி பக்கத்தில் இருக்கிற லேண்டு, எப்பயுமே அந்த லேண்ட் வந்து ட்ரையாக தான் இருக்கும். அதை வந்து முழுகடிக்கிறது தான் வந்து ஃப்ளட், வெள்ளம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஃப்ளட்டை பற்றி ஒரு பாயிண்ட் இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நேஷ்னல் ஃப்ளட் கமிஷன் அப்படின்னு ஒரு பாடி இருக்குது. 40 மில்லியன் ஹெக்டேர் வந்து ஃப்ளட் ஜோனில் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃப்ளட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற ஏரியா வந்து 40 மில்லியன் ஹெக்டேர். இந்தமாதிரி பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது ஒரு அரை மார்க். அண்ட் டெய்லி எப்பயுமே சொல்கிறது அந்த அரை மார்க்குக்கு தான் நீங்கள் உழைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ காசஸ் பாருங்கள். காசஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட் தான். நேச்சுரல் காசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவி ப்ரெசிபிடேஷன், லேண்ட்ஸ்லைட், ரிவர் கோர்ஸ் சேஞ்ச், டெபாசிஷன், ரிவர் பெட், மவுத், டைட் வேவ்ஸ். அதாவது ஹெவி ப்ரெசிபிடேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் அதிகமாக மழை வந்துடும். சரியா? திடீர்னு மழை வரும், க்ளவுட் பஸ்ட்டுன்னு சொல்லுவோம். கட்டுக்கடங்காத மழை வரும்போது நம்மளோட ட்ரைனேஜ் கெப்பாசிட்டி இருக்காது. கண்டிப்பாக அந்த இடத்துல வெள்ளங்கள் வரும். இது வந்து ஒரு இது ரீசனாக இருக்கலாம். லேண்ட்ஸ்லைட், இப்போ லேண்ட்ஸ்லைடுன்னு சொல்லும்போது மலையில் இருக்கும். சரிக்கா? மலையில் வந்து மண் சரிவு ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்த மண் அடைச்சதுன்னா அப்போ வந்து அந்த இடத்துல தண்ணி போகாது. அந்த ரிவர் சேஞ்ச், அதோட டேரக்ஷன் மாறும். அதே நம்ம இன்னொரு பாயிண்ட்டாக எழுதிருக்கோம், ரிவர் கோர்ஸ் சேஞ்சுன்ட்டு. டெபாசிஷன், ரிவர் பெட். சரியா? இப்போ ஒரு இடத்துல வந்து தூரே வாராமல் அப்படியே டெபாசிட் இடத்துலேருந்து தேங்கினாலும் உங்களுக்கு வந்து ஃப்ளட் வரும். இது ரிவர் பெட்டில் மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ரிவரில் இல்லை. அதாவது ஈவன் அந்த கடல் மூலையில் இப்போ கடல் சேரும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து டெபாசிட் பண்ணி அந்த மவுத், அதாவது கடலும் ஆறும் இணைகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது சேர்கிற இடத்துல அந்த இடத்துல மண் டெபாசிட் ஆகிடும். அதோட ரிவர் கோர்ஸ் சேஞ்ச் ஆகி அந்த இடத்துலையும் வெள்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நேச்சுரல் காசஸ். மனுஷங்களால் எங்கப்பா ஃப்ளட் வருது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அர்பன் ஏரியாஸ் பார்த்தோம். சென்னை ஃப்ளட்டு எப்படி இருந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். நாம் என்ன பண்ணுறோன்னா ஃப்ளட் பிளெயின் சொல்கிறாங்க. அதாவது எப்பயுமே ஒரு இடத்துல வந்து வெள்ளம் வந்து இப்போ எப்படி நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து நிற்போம், தண்ணி வந்துட்டு போயிடும். மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் தண்ணி வருமோ அந்த ஏரியா, ஆக்சுவலாக அது அலை வந்து கொஞ்சம் தூரத்துக்கு தான் வரும். ஆனால் மேக்ஸிமம் ஒரு ஜோன் வரையும் வரும் பார்த்திங்களா, அது எல்லாமே ஃப்ளட் பிளெயின் சொல்லலாம். அதே மாதிரி தான் நீங்கள் ரிவரில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஆறு போயிட்டு தான் இருக்கும். அதிகமாக தண்ணி வரும்போது பக்கத்தில் இருக்கிற ஏரியாவும் மூழ்கடிக்கும். அதுதான் ஃப்ளட் பிளெயின் சொல்லுவோம். அந்த இடத்துல நாம் என்ன பண்ணிட்டோம், சென்னையில் வீடு கட்டிட்டோம். வீடு மட்டும் கட்டலாம், என்னென்னமோ பண்ணிட்டோம். அதனால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து வெள்ளம் வரதான் செய்யும். சரியா? ஓகே, அடுத்து டிஃபாரஸ்டேஷன் நிச்சயமாக ஒரு முக்கிய காரணம். டிஃபாரஸ்டேஷனை வச்சு பேசணும்னு நிறைய பேசலாம். நீங்கள் ஜஸ்ட் பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. டிஃபாரஸ்டேஷனால் நீங்கள் குளோபல் வார்மிங், அதனால் டெம்பரேச்சர் அதிகமாகுது, மழை அதிகமாக வருது, சீசன் மாறுது, எப்படி வேணால் பாயிண்ட்ஸ் லிங்க் பண்ணலாம். ஸோ அவ்வளோ டெப்த்தாக வேணாம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கோங்க. டிஃபாரஸ்டேஷன், இம்ப்ராப்பர் டவுன் பிளானிங் கண்ண மணிக்கு பண்ணால் பிளாட் போடுறது, அவங்க இஷ்டத்துக்கு 10 அடி ரோடு, 15 ரோடு
அப்படிலாம் போடுறாங்க பாப்டாவும். அதாவது பிளானிங் இல்லாமல் ஒரு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் கண்டிப்பாக. அப்புறம் டேம் மேனேஜ்மெண்ட், ஃப்ளட்டுக்கு முக்கியமான காரணம், திடீர்னு திறந்து விட்டாலும் ஃப்ளட் வரும். டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் வெட்லேண்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு பஃபர் ஜோன் சொல்லலாம். பஃபர் ஜோன்னா என்னென்னா, தண்ணியை சேர்த்து உறிஞ்சிற இடம். அங்கே நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அங்கே போய் உறிஞ்சி நல்லா இருக்கும். எப்பயுமே தண்ணிகள் இப்போ இதுவும் ஒரு சதுப்பு நிலங்கள் தமிழில் சொல்லலாம். அந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாத்துலேயும் பிரச்சனை வந்து வெட்லேண்டில் போய் கட்டுறான், ஃப்ளட் ஜோனில் போய் கட்டுறான். தண்ணி எங்கேப்பா போகும்? வெட்லேண்டில் போய் தேங்கும். அந்த இடத்துல வீடு கட்டினா அந்த இடத்துல தான் தண்ணி வரும். இதுதான் அவ்வளோதான் கான்செப்ட். சரி, ஓகேவா? இம்பேக்ட் இப்போ இம்பேக்ட்னு கேட்கும்போது நீங்கள் எல்லாமே நெகட்டிவ் தான் எழுதுவீங்க, பாசிட்டிவ் யாரும் எழுதியிருக்க மாட்டீங்க. பாசிட்டிவும் இருக்குது, சரியா? புதுசாக மண் வரும்போது ஃபெர்டிலிட்டி அதிகமாகும். ஃப்ளோரா ஃபௌனா, புதுசாக அனிமல்ஸ், பிளான்ஸ் வரலாம். கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகும். வெட்லேண்ட்ஸ் வந்து புதுப்பிக்கும், சரியா? புது வெட்லேண்ட். நெகட்டிவ் இம்பேக்ட்னா பார்த்திங்கன்னா, நம்ம சோஷியோ எக்கனாமிக்னு போடலாம். பொலிட்டிக்கல் இம்பேக்ட்னா ரெண்டாக கொண்டு வரலாம். இப்போ நம்மளோட ப்ராப்பர்ட்டி லைஃப் கண்டிப்பாக வெள்ளத்தால் நிறைய அழியும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரயில், ரோடு எல்லாம் அடிச்சிட்டு போயிடும். பவர் கண்டிப்பாக ஆஃப் பண்ணிவிடுவாங்க, டிஸ்டர்ப் ஆகும். மாஸ் மைக்ரேஷன், மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒரு நீங்கள் அசாமில் ஃப்ளட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை பேர் எந்த இடத்துலேருந்து மூவ் ஆகிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. டிசீஸ் அவுட் பிரேக் முடிஞ்ச பிறகு வந்துடும். பொலிட்டிக்கல் இம்பேக்ட், மக்களுக்கு ஒரு வெறுப்பு, ஒரு டெமோக்ரஸி மேலே இருக்கிற நம்பிக்கை எல்லாம் வந்து மக்கள் மேலே போகும். அதாவது அரசியல்வாதி மேலே இருக்கிற மக்களுக்கு கூட இந்த டெமோக்ரஸிக்கான விஷயங்கள் போகும். சரி, இது எப்படிப்பா மேனேஜ் பண்ணலாம்? ஃப்ளட்டு வந்துடுச்சு, எல்லாம் நீங்கள் சொன்னீங்க, ரைட்டு. இப்போ யார் மேனேஜ் பண்ணணும்? மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டி யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னப்பா பண்ணுவாங்க? காசு தருவாங்க, ஃபினான்ஷியல் சப்போர்ட் தருவாங்க, லாஜிஸ்டிக் சப்போர்ட் தருவாங்க. லாஜிஸ்டிக் சப்போர்ட்னா இப்போ NDRFலாம் வராங்களே, நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் சொல்கிறோம்ல, NDRF, அவங்களாம் வர்றதுக்கான ரீசன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அனுப்புறதுனால தான் வராங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேனேஜ்மெண்ட். இமீடியட்டாக என்ன பண்ணணும்? ஃப்ளட்டு வந்துடுச்சு, அப்போ என்ன பண்ணணும்? மக்களுக்கு முதல்ல காசு கொடுத்து சாப்பாடு போடணும், சரியாப்பா? இவங்களை எவாக்குவேட் பண்ணணும். ஏன்னா வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டாங்க, ஒரு வீட்டை சுற்றி வெள்ளம் வந்துச்சுன்னா எவாக்குவேட் பண்ணணும். உங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் பண்ணணும், சாப்பாடு, இதுதான் ஃபஸ்ட் எடுத்து இமீடியட்டாக பண்ணணும். லாங் டேர்ம் இனிமேல் ஃப்ளட் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த ஏரியாவில் தண்ணி வருது அப்படின்றத மேப் ஜோன் பண்ணணும். லேண்ட் யூஸை எப்படி பண்ணணும், எந்த இடத்துல காவாக இருக்கணும், எந்த இடத்துல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி கரெக்டாக விஷயம் இருக்கணும். அஃபாரஸ்டேஷன், செடி மரங்கள் நடணும். அதை எடுத்து வெட்லேண்ட்ஸ் எல்லாம் ரெஜுவேட் பண்ணி, ஏன்னா வீடு கட்டியிருந்தாங்கன்னா இப்போ ஹைகோர்ட் ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்தவர்களை அகற்ற வேண்டும் என ஹைகோர்ட் சொல்லி இப்போ பெருசாக கேஸ் போயிட்டுருக்கு ஹைகோர்ட்டில். கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் பாருங்கப்பா. கரண்ட் அஃபேர்ஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களால் பிடிக்க முடியும். டேம் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக சயின்டிஃபிக்காக இருக்கும், கோஆர்டினேட்டாக இருக்கும். ஒருத்தங்க அங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க, இங்கே ஒருத்தங்க இன்ஃபர்மேஷன், கோஆர்டினேஷன் மிஸ் ஆச்சுன்னா டெஃபினட்டாக பெரிய அளவில் நமக்கு வந்து இதுவாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரிவர் லிங்கிங் இப்போ தெலுங்கானாவில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்கானாவில் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கென்பெட்வா கேள்விப்பட்டிருக்கலாம், புண்டல்கண்ட் மத்திய பிரதேஷில் லிங்க் பண்ணாங்க. தண்ணி இருக்கிற இடத்துலேருந்து தண்ணி இல்லாத இடத்துக்கு லிங்க் பண்ணால் வெள்ளம் குறையும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு இது வரும் இன்டெகிரேட்டட் அப்ரோச். இது இன்டெகிரேட்டட் அப்ரோச் வந்து நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்து ஒன்றா ஒருங்கிணைந்து பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ நான் கன்க்ளூஷன் எப்படி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து சென்டாய் ஃப்ரேம்வொர்க் ஃபார் டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக எந்த ஒரு டிசாஸ்டராக இருந்தாலும் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கணும், சரியா? இப்போ இதோட பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்றது நீட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொடுத்தா உங்களுக்கு ஏன் 12 மார்க்கோ 13 மார்க்கோ வராது? 12 மார்க் இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரே டைமில் ஒரே நாளில் வராதுப்பா. கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டினியூஸாக எழுதுங்க, நிறைய பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஃப்ளோவாக உங்களுக்கு வந்தால் மட்டுமே மெயின்ஸில் உங்களால் பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லைனா பேப்பர் நிச்சயமாக கம்ப்ளீட் பண்ண முடியாது. டெய்லி நீங்கள் எழுதினாலும் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் 2 நாள் 3 மணி நேரம் உட்காந்து ஃபுல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போ தான் உங்களால் மெயின்ஸை ஃபுல்லாக முடிக்க முடியும். Practice makes man perfect. Wish you all the best. Thank you, one and all.